this is Swetha. Welcome back to our channel, Doodle Diary. So, in this video, we will share the maternity haul. So, recently, Amazon purchased collections. This is the first time I Amazon tried it. I am very proud of it. I am very random collections. I am wearing a jean. And very interesting, ethnic wear. I am collection. I am going to function. அந்த மெஷர்மென்ட் மட்டும் நீங்க பார்த்து வாங்குனீங்க அப்படினா கரெக்ட்டா இருக்கும் சோ நான் என்னலாம் சைஸஸ் சாய்ஸ் பண்ணினேன் அப்படி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல மென்ஷன் பண்றேன் சோ இப்போ வாங்க ஒரு கலெக்ஷன வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் So first one pathina or a navy blue color feeding dress dress full away pathina indha madri white color floral pattern varum and idu pathina rayon material so avlo sikram vandu wash panumbodhu nammalku fade agra problem irukadhu Wear panamo rombave comfortable arka idoda length pathina enoda height ku vandu ankle length varudhu and dress nalla flarey avum irukku so indha dress la pathina nammalku belt onnu koduthirukanga so fitting ku vandu problem e illa idha pregnancy time liyum wear pannalam and feeding purpose kagum wear pannalam comfortable a irukum idoda sleeves pathina flared sleeve koduthirukanga but andha edathila vandu nammalku thaniya sleeves edhume illa indha flared sleeves mattum dhaan but andha sleeveless part vandu avlo visible a illa indha flared sleeves vandu marichukudhu kai la konjam adhigama mele thukku chances irukku so feeding zip vandu indha flared part marichidum rendu sides liyum vandu feeding zips koduthirukanga so overall ah pathina price wise um seri comfort wise um seri super ana dress idu house use ku nalla irukum illa veliya la pottu ponom appadina kuda kandipa wear pannalam So next outfit pathina idu romba stylish ana or maternity wear appdin solalam or western type la dress pannum appdi nenchina kandipa idu or go to dress a irukum most favorite enna na idoda color da idula vandu or madri chinna chinna da black dots irukku so idoda neck pattern romba different a v shape la koduthirukanga and sleeves vandu nalla lengthy a irukku idliyume flared sleeves da So, எனக்கு வந்து sleeves elbow க்கு மேல வரைக்கும் கரெக்ட்டா வருது and இதோட price பாத்தீங்கன்னா ₹1599 எனக்கு வந்து totally worthy அப்படிን தான் தோணுது ஏனா dress க்கு வந்து lining கொடுத்திருக்காங்க இதோட material ரொம்ப நல்லா இருக்கு so இது வந்து ஒரு மாதிரி georgette material மாதிரி அவ்வளவு சீக்கிரம் fadeலாம் ஆகாது dress ல flare நல்லா இருக்கு but இந்த dress ல பாத்தீங்கன்னா feeding zips கிடையாது ஒரு button மாதிரி கொடுத்திருக்காங்க so அந்த neck ஓட v join ஆகுற இடத்துல அந்த button வந்து lock பண்ற மாதிரி இருக்கும் so அப்படியே தான் வந்து wide open ஆகுற மாதிரி இருக்கும் சோ அந்த பட்டன் வந்து எனக்கு ஏதோ கரெக்ட்டா லாக் ஆகாத மாதிரி ஃபீல் இந்த Dressல சோ நான் வந்து திருப்பி இன்னொரு நியூ பட்டன் ஸ்டிட்ச் பண்ற மாதிரி இருக்கு மத்தபடி ஒரு பிக் தம்ஸ் அப் இந்த Dressக்கு ஒரு சிம்பிள் பார்ட்டி வேரா கூட இத யூஸ் பண்ணலாம் லைக் பெல்ட் நல்ல ஜுவல்லரிஸோட பேர் பண்ணி சூப்பரா வந்து வேர் பண்ணலாம் So next feeding outfit பாத்தீங்கனா இது கண்டிப்பா ஒரு எத்னிக் வேரா யூஸ் பண்ணலாம் என்னோட மோஸ்ட் ஃபேவரட் இன் தி ஹால்ல மோஸ்ட்லி வந்து எத்னிக் வேர்ல ஃபீடிங் ஜிப்ஸ் வச்சு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படி இந்த Dress வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஓவர் கோட் டைப் மாதிரி வரும் சோ ஒரு நாட் வந்து கொடுத்திருக்காங்க நம்ம வேணும்னா அந்த இடத்துல வந்து நாட் பண்ணிக்கலாம் அது மட்டும் இல்லாம தனியா வந்து ஒரு பட்டனும் கொடுத்திருக்காங்க அதையும் வேணும்னா வந்து நம்ம போட்டுக்கலாம் சோ மல்டிபிள் வேஸ்ல இந்த Dress வந்து சூப்பராவே சூட் ஆகும் இதுல ஃபீடிங் ஜிப்ஸ் வந்து உள்ள இருக்க அந்த ஒயிட் லேயர் ஆஃப் Dressல தான் இருக்கு சோ மேல ஓவர் கோட் வரனால ஃபீடிங் ஜிப்ஸ் கம்ப்ளீட்டா வந்து மறைஞ்சிரும் ரெண்டு சைடு சிலமே வந்து ஃபீடிங் ஜிப்ஸ் இருக்கு சோ உள்ள இருக்க ஒயிட் லேயர் வந்து ஸ்லீவ்லெஸ் தான் மேல இருக்க ஓவர் கோட் டைப் வந்து 3/4 லெந்த் ஸ்லீவ்ஸ் இருக்கு சோ இந்த அவுட்ஃபிட்டோட பிரைஸ் பாத்தீங்கன்னா அரௌண்ட் 1799 பட் கம்ப்ளீட்லி வர்த்தி அப்படின தான் சொல்வேன் ஏன்னா அவ்வளோ சூப்பரா வந்து டிசைன் பண்ணிருக்காங்க இது மெட்டீரியல் பாத்தீங்கன்னா காட்டன் நல்லா திக்கா இருக்கு டிரான்ஸ்பரண்டாலாம் எதுவுமே இல்ல Dress ஃபுல்லா வந்து இந்த மாதிரி கோல்டன் பிரிண்ட் ஒர்க் பண்ணிருக்காங்க அந்த பிரிண்ட்ஸும் வந்து நல்லா குவாலிட்டியா இருக்கு சோ பார்க்கும்போது வாஷ் பண்ணா வந்து அவ்வளோ சீக்கிரம் போற மாதிரிலாம் தெரியல சோ எந்த ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபங்க்ஷனுக்குமே இந்த ஃபீடிங் அவுட்ஃபிட் வந்து ஒரு கோ டு Dressஆ இருக்கும் இது வரைக்கும் நான் அவ்வளவா தேடி பார்த்ததுல எந்த ஒரு எத்னிக் வேர்லயுமே வந்து ஃபீடிங் ஜிப்ஸ் வச்சு இந்த பிரைஸ்ல வந்து எனக்கு அவ்வளவா Dresses கிடைச்சது இல்ல சோ அந்த விதத்துல வந்து நான் ரொம்ப இம்ப்ரஸ் ஆயிட்டேன் இதுல நிறைய கலர் பேட்டர்ன்ஸ் இருக்கு நீங்க செக் பண்ணி பார்க்கலாம் சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இது ஒரு குர்த்தி டைப் ஃபீடிங் அவுட்ஃபிட்
இதுவுமே வந்து பார்க்க ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரெண்டியாக இருக்குது. இதில் நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதோட மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ரேயான் மெட்டீரியல். ஸோ இதில் வந்து பெல்ட் கொடுத்துருக்காங்க, நம்மளுக்கு தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ தட் ஃபிட்டிங் ப்ராப்ளம் எதுவுமே இருக்காது. அண்ட் இதோட ஸ்லீவ்ஸ் தான் வந்து இதோட ஹைலைட்டே. ஒரு மாதிரி நாட்ஸ் கொடுத்துருக்காங்களே, ஸோ அது வந்து பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஒரு ஸ்லிட் ஓப்பனும் வச்சுருக்காங்க நம்மளுக்கு ஸ்லீவ்ஸில். அந்த ஸ்லிட் ஓப்பன் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் கீழே வந்து நாட் வச்சு செக்யூர் பண்ணிக்கலாம். ஸோ பார்க்கவும் வந்து ரொம்ப டீசெண்டாக தான் இருக்குது. ஸோ யூஸ்வலாக நான் இந்த மாதிரி அவுட்ஃபிட்ஸ்லாம் சூஸ் பண்ணும் போது ஏதாச்சும் ஒன்று டிஃப்ரெண்ட்டாக இருக்கா அப்படின்னு பார்த்து தான் சூஸ் பண்ணுவேன். ஸோ அப்படி சூஸ் பண்ணது தான் இதுவும். இதோட நெக் வந்து ரொம்ப சிம்பிளாக லைக் ரவுண்ட் நெக் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரேயான் மெட்டீரியல். அகெயின் அவ்வளோவா வந்து ஃபேட் ஆகிற ப்ராப்ளமாக இருக்காது வாஷ் பண்ணும் போது. கண்டிப்பாக ஒரு குர்த்தி டைப்பாகவும் யூஸ் பண்ணலாம், இல்லை ஒரு லெகின்லாம் வேர் பண்ணி சுடி டைப்பாகவும் யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா ட்ரெஸ் டைப்பாகவும் வந்து வேர் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த ப்ரைஸ்க்கு வந்து இது சூப்பர் அஃபோர்டபுள். அண்ட் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இது டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லை, உள்ளே வந்து எதுவுமே லைனிங்லாம் கொடுக்கல. மோஸ்ட்டாக லைட் கலர்ஸ்க்கு வந்து லைனிங் இல்லைனா கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும், பட் இது வந்து அப்படி இல்லை. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு சூப்பர் கம்ஃபர்டபுள் ஃபீடிங் அவுட்ஃபிட். ஒரு பிக் தம்ஸ் அப் கொடுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு வெஸ்டர்ன் டாப். நார்மலாக ஃபீட் பண்ணும்போது ஒன்ஸ் இன் அ வைல் ஜீன்லாம் போடணும் அப்படின்னு நினச்சோன்னா இந்த மாதிரி டாப் வந்து சூப்பர் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ரேயான் மெட்டீரியல், சூப்பர் சாஃப்டாக இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்குது. மோஸ்ட்டாக வந்து பேபிஸ் கேரி பண்ணும்போது சாஃப்டான ட்ரெஸ்ஸஸ் வந்து வேர் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இப்போ நான் ஷேர் பண்ணதில் எல்லாமே வந்து அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸஸ் தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 3/4 ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃப்ரண்ட்டில் வந்து ரெண்டு சைட்லேயும் இந்த மாதிரி ஃப்ரில்ஸ்லாம் வருது. அதுக்கு பின்னாடி தான் வந்து ஃபீடிங் ஜிப்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னோட ஹைட்க்கு ஹிப்க்கு கீழே நல்லா லென்த்தியாகவே வருது. ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். ஸோ ஃபீடிங் மாம்ஸ்லாம் ஒன்ஸ் இன் அ வைல் ஜீன்லாம் வேர் பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த டாப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இதில் பெல்ஸ் கொடுத்துருக்காங்க, ஸோ ஃபிட்டிங் ப்ராப்ளம் இருக்காது. அண்ட் இந்த ஃப்ரில் பார்ட் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி தான் வந்து ஃபீடிங் ஸ்லிப்ஸ் ரெண்டு சைடுமே கொடுத்துருக்காங்க. கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ நினைக்கவே இல்லை, ஆல்மோஸ்ட் எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஃபிட்டும் வந்து ரொம்ப ப்ராப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி நிறைய ஹால் வீடியோஸ் ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த எல்லா ப்ராடக்ட் லிங்க்ஸும் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மென்ஷன் பண்ணியிருக்கேன் வித் சைஸ். ஸோ தேவைப்பட்ட செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.